क्वच किङ्करो वा अस्तेक अङ्गं भगवान् भजतां यद्मुकुन्दो मुक्तिं ददाति कर्हिचित् स्वनभक्तियोगम् राजन् राजन् पदे पदे कुरुवलवन्तं कुरुवलवन्तं एवं मया कुलपते क्वच किङ्करो वा एवम् भगवान् भजतां मुकुन्दो ददाति யோகம். ஹரே கிருஷ்ணா. முக்தி கூட கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் ஸ்டார்ட் பண்றப்பயே வந்துட்டேன் மாதாஜி. நான் கவனிக்கல மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாய்ஸ் இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. மேம் ஐ வில் சைன் ஆஃப். பிரணாம் மாதாஜி. ஓகேமா. டேக் கேர். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஏன் எல்லாரும் வெளியூர் போயிருக்காங்களே? எல்லாரும் வெளியூர் போயிருக்காங்களே என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Holidays. Yes, let them enjoy with Krishna conscious மாதாஜி. ஆனா நிறைய வீடியோஸ் தான் பாக்குறாங்க போல இருக்கு. 30-40 people are watching. இல்ல வருவாங்க மாதாஜி, கொஞ்சம் லேட்டா வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க, முடியறப்ப பார்த்தா வந்துடுறாங்க. அப்படிங்களா? நான் அவ்வளவா கவனிக்கிறது இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஸ்டார்டிங்லயே 40க்கு மேல இருக்கும் மாதாஜி. ஆமா, எப்பவுமே நான் 50 கூட பாத்திருக்கேன். ஆனா என்னன்னு தெரியல இப்ப ரீசெண்டா நிறைய பேருக்கு நிறைய கமிட்மெண்ட்டோ. 50 ரொம்ப நாளா இல்ல மாதாஜி. ஆமா, ரொம்ப நாளாவே இல்ல, நானும் பாத்திருக்கேன். மேம் டுமாரோ இஸ் ஏகாதசி. எஸ் மா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஐ வில் சைன் ஆஃப். அது ஸ்கிரீன் தெரியறதா எல்லாருக்கும்? தெரியறது மாதா. அசையாத பொருட்கள் நான் சொல்லிட்டே வரேன், அப்படியே நீங்க அப்படியே போட்டுட்டு வரீங்களா? எழுதணுமா மாதாஜி? எஸ், நீங்க எழுதிக்கோங்க எல்லாருமே. இருங்க மாதாஜி, நோட் எடுத்துக்கிறோம் மாதாஜி. அசையாத பொருட்கள். ஓகே, அசையாத பொருட்கள் அப்படின்னா எதுன்னு சொல்லுங்க. நம்ம மலைகள், மரங்கள் மாதாஜி. மலைகள், மரங்கள். சோ அசையாத அதுலயும் வந்து நம்ம வந்து மலைகள். ஓகே, எக்ஸாம்பிள் லிவிங்னாக்கா ஜீவன்கள் எல்லாமே, மரங்கள் எல்லாமே, மரம் செடி கொடிகள் எல்லாமே லிவிங். ஈவன் குன்றுகள்லயும் வந்து நம்ம வந்து அதாவது அதுக்குள்ளேயுமே வந்து பரமாத்மா உரையிறார் என்று நம்ம இந்த பதங்கள் 28ல இருந்து நம்ம வாசிப்போம். நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ மரங்கள், மரங்கள் நீங்க ஸ்பெல்லிங் நான் எழுதும்பொழுது, ஏன்னா இந்த பென்சில்ல எழுதுனா இப்படிதான் வரும், அதனால நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, மரங்கள், மலைகள். ஓகே, இதெல்லாம் அசையாதது இல்லையா? ஸோ அதாவது கிரேட் லைஃப் சிம்டம்ஸ்னா, அதாவது அவங்களுடைய வாழும் வயது காலம் வந்து ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? அதாவது லைஃப் சிம்டம்ஸ்னாலே உயிர் இல்லையா? ஸோ மிக அதிகமான ஆயுட்காலம் கொண்டது. இந்த மலைகள் எல்லாமே ஆயுட்காலம் கொண்டதுதான் இல்லையா? அடுத்தது வந்து மரம் கூட வந்து 1000 ஆண்டுகள், அதாவது லாங் லைஃப் இருக்கக்கூடிய. நான் இங்கிலீஷ்ல எழுதுற ஈஸியா இருக்கும், நீங்க அதை நான் சொல்லும்பொழுது கிரேட் லைஃப் சிம்டம்ஸ் போட்டிருக்காங்க. சிம்டம்ஸ். ஓகே, சிம்டம்ஸ் அறிகுறிகள். அதாவது அந்த ஜீவன்களுக்கு அது இன்னும் கேட்டகரைசேஷன் பண்றது எப்படின்னாக்கா, கிரேட் லைஃப் சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா மிக உயர்வான, அதாவது வாழ்நிலையில இருக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி எடுத்துரைக்கக்கூடியது அந்த மாதிரி ஜீவன்கள். இப்ப நம்ம
இந்த இடத்துல எந்தெந்த ஜீவன்களை நம்ம வந்து கேட்டகரைசேஷன் பண்றோம் சொல்லுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புழு பூச்சி இதெல்லாமே, அடுத்து பறவைகள் இனம் இல்லையா, அடுத்து ஸோ அதாவது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். நான் கிரேடேஷன் பிரகாரம் சொல்லலை, அடுக்கடுக்க சொல்லலை. ரொம்ப லெஸ் கான்சியஸ் பொழுது மரஞ்செடி கொடிகள் இல்லையா, மலைகள், இதெல்லாமே வந்து லெஸ் கான்சியஸ்னஸ். அதை நம்ம போய் இடிச்சா கூட அது ஒண்ணுமே நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது இல்லையா. அதான் மிக குறைவான உணர்வுடைய இது. அடுத்து வந்து விலங்குகள் இல்லையா. ஸோ இப்போ விலங்குகள் அதுலயும் நீங்க பார்க்கும் பொழுது பறவைகள் இனம் செப்பரேட் இல்லையா. ஸோ இப்படி நம்ம அதுக்கடுத்து வந்து நாம மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம. ஸோ இப்படி இந்த பல கால்களுடைய விலங்குகள் வந்து ஒரு கேட்டகரி, அடுத்து 4 கால்கள் இருக்கக்கூடிய விலங்குகள் ஒரு கேட்டகரி, மனிதன் 2 காலுடைய விலங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா ஜென்ரலாவே. ஸோ இப்படி இந்த கேட்டகரைசேஷன் எல்லாமே வருகின்றது. ஸோ கிரேடிங் ஆஃப் த ஜீவாஸ், இந்த அதாவது ஒரு உயிர்வாழிகளுடைய நிலையை வந்து எவ்வாறு நம்ம வந்து மதிப்பிடுகின்றோம் அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் இந்த 28வது ஸ்லோகத்துல இருந்து. என்னாச்சு, ஒயிட் போர்ட் போட்டிருந்தல, ஓகே. உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியறதா? செய்யாத பொருட்கள் அப்படின்னு இருக்கு மாதாஜி. அது மட்டும் இருக்கு மாதாஜி. எனிவன் இருங்க எனிவன் can share. மனிதர்கள். ஓகே. ஸ்கிரீன் தெரியறது இல்லைங்களா உங்களுக்கு? தெரியுது மாதாஜி, எழுத்தெல்லாம் தெரியுது. ஓகே ஃபைன். அது சடனா காணாம போயிடுச்சு மறுபடியும், சரிங்களா. ஸோ இப்போ அசையாத பொருட்கள், அதுல வந்து நம்ம வந்து மரங்கள் மலைகள் இதெல்லாமே வந்து லாங் எக்ஸிஸ்டிங் இல்லையா. அதனுடைய அறிகுறிகள், அதனுடைய அறிகுறி, இப்ப நம்ம மனுஷனா இருக்கிறவங்களுடைய நம்முடைய அறிகுறிகள் என்னது, கான்சியஸ்னஸ் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம ரொம்பவுமே ரியாக்டிவ், இம்மீடியட்டா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணிடுவோம் இல்லையா. ஒரே ஒரு சின்னதா காய்கறி கட் பண்ணும் பொழுது கையில டக்குன்னு வெட்டிட்டா கூட இம்மீடியட்டா அதை அப்படியே போட்டுட்டு முதல்ல நம்ம இந்த வலியோட இருக்கக்கூடிய இந்த ரத்தத்தை நிறுத்தணும்னு தான் போகணும் இல்லையா. அது என்ன வேலையன்னா இருக்கட்டும், அதை வந்து நாம பொருட்படுத்தவே மாட்டோம். முதல்ல நம்ம அதை அட்ரஸ் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு உணர்வு என்பது, உணர்வு நிலை வந்து நமக்கு ஜாஸ்தி. மரத்தை கூட வெட்டும் பொழுது பச்சையா ஒரு இது வரும், தட் இஸ் த அது அதனுடைய ரத்த கலர். அந்த மாதிரி நமக்கு சிகப்பு, அது வந்து பச்சையில் இல்லைன்னா சிலதெல்லாம் லிக்விட் ஒயிட் மாதிரி, அதாவது கலர் நம்ம தண்ணி கலர்ல கூட இருக்கும் இல்லையா சில செடிகள் எல்லாமே. ஸோ ஆனாலும் அது எதுவுமே சொல்லாது. வந்தோ அது அங்க அடிபட்டுதான் இருக்கும் இல்லையா. அடிபட்டுட்டே இருந்தா கூட அது நமக்கு எதுவுமே திரும்பி வந்து ரியாக்ட் பண்ணாது. அதனால அது வந்து உணர்வு நிலை குறைவு அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா. என்டைட்டிஸ் வித் டெவலப்டு கான்சியஸ்னஸ் இல்லையா. இந்த உணர்வுகள் நெக்ஸ்ட் வந்து கான்சியஸ்னஸ், அதாவது உணர்வு பற்றி. உணர்வு ஓகே. அடுத்து வந்து உணர்வை பற்றி சொல்லப்படுகிறது. இது நான் மறுபடியும் அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிப்பேன், ஆனா இந்த இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எழுதுறேன். என்டைட்டிஸ் வித் சென்ஸ் பர்செப்ஷன், அதாவது உயிர்வாழிகள் தொடுதல் மூலியமா நம்ம வந்து உணர்றோம். இப்ப யாராவது நம்மள வந்து ஜஸ்ட் பின்னாடியே வந்து இப்படி தொட்டா நமக்கு அந்த உணர்வு என்பது தெரிகின்றது. அவங்க எந்த ஆங்கிள் நம்மள ஸ்பர்சிக்கிறாங்க, அன்போடு ஸ்பர்சிக்கிறாங்களா இல்ல கோபத்தோட ஸ்பர்சிக்கிறாங்களா, அதெல்லாம் நம்மளால சுலபமா தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா கூட அன்பா அடிக்கிறாங்க அப்படிங்கிறது வேற, கோபத்தோட இதுதான் வாய்ப்பு கிடைச்சிதுன்னு அடிக்கிறவங்களும் வேற இல்லையா. அந்த மாதிரி சென்ஸ் பர்செப்ஷன் அப்படின்னாக்கா உணர்வு நிலையில இருந்து தெரிஞ்சுக்கிறது. சென்ஸ் பர்செப்ஷன். இதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டிஸ், இதை நீங்க வந்து எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அந்த ஸ்லோகத்திலே வரும், நம்ம இருந்தாலும் திஸ் ஆர் ஆல் ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ்ன்றதுனால உங்களுக்கு இது சொல்றேன். நான் எல்லா ஒரு ஸ்லோகமே உங்களுக்கு இப்ப நான் எடுப்பேன். ஆல்ரெடி நீங்க 36 வரைக்கும் படிச்சிருக்கீங்க, இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கணும். அது எதன் மூலயமா சென்ஸ் பர்செப்ஷன் பேசிக்கலி நம்ம செய்ய முடியும், தொடுதல் மூலியமா தான் இல்லையா. சென்ஸ் ஆப்ஜெக்ட் என்னது, இது தொடுதல் இல்லையா. அந்த செயல்ல தான் நம்ம வந்து ஆக்ஷன் பெர்ஃபார்ம்டு என்ன, தொடுதல். ஸோ இந்த தொடுதல்ல இருந்து என்ன வருது நமக்கு, ஸோ நெக்ஸ்ட் லெவல் வந்து
தொடுகிற போது நமக்கு வந்து உணர்வை வந்து புரிஞ்சிக்க கூடியது வந்து மரம் செடி கொடிகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு செடியிலே என்னது தொட்டா சிலிங்கி செடி மட்டும்தான் தொட்ட உடனே அது வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கும் இல்லையா? மற்ற செடிகள் ஏதாவது நம்மளுக்கு சொல்றதா? எதுவுமே சொல்றது கிடையாது இல்லையா? ஸோ அடுத்த கான்சியஸ் லெவல் எது? அதாவது நடமாடக்கூடிய மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ் இல்லையா? மூவிங், அதாவது சராச்சரம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். சரா அச்சரம் இல்லையா? அச்சரம் என்றால் நான் மூவிங், சரம் என்றால் மூவிங். நாம எல்லாம் நகரக்கூடிய மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ். நம்ம எல்லாம் மரம் செடி கொடிகள் வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ். இது வரைக்கும் நாம காமனா படிச்சோம், மூவிங் அண்ட் நான் மூவிங்க்கு காமனா படிச்சோம். இப்போ நாம மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ்ல இதுலயும் வந்து பல கால்களை உடையது. மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ்ல வந்து அதாவது மல்டிபிள் லெக்ஸ், மோர் தென் 4. இதுக்கு எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்ல முடியுமா? மோர் தென் 4, மோர் தென் 4, 4 கால்களை காட்டிலும். 8 சின்ன சின்ன ஆக்டோபஸ் மாதாஜி, ஆக்டோபஸ் சொல்லலாம். மாதாஜி, ஆமா, ஆக்டோபஸ் நமக்கு இப்ப அது நிறையவே இருக்கும். இப்ப புழு பூச்சி, இப்ப நம்ம இந்த இது இருக்கு இல்லைங்களா, கம்பளி பூச்சி, அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கால்கள் இருக்கு இல்லையா? சிலந்தி கூட பாத்தீங்கன்னாக்கா பூரான். அதுக்கப்புறம் வந்து சிலந்தி கூட மோர் தென் 4. அதனாலதான் அதுக்கு பேரே 8 கால் பூச்சி. 8க்கு மேல இருக்கும் அதனுடைய கால்கள். மோர் தென் 4 லெக்ஸ் வந்து ஒரு கேட்டகரி. ஓகே, சோ அந்த கேட்டகரிக்கு நகர்றதுல வந்து இப்ப நெக்ஸ்ட் கேட்டகரி என்ன வச்சிருக்காங்க? மோர் தென் 1 கேட்டகரி. 2 செட்ஸ் ஆஃப், அதாவது 2 செட்ஸ் ஆஃப் டீத், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான பற்களை கொண்ட டிஃபரெண்டா, அதாவது அதையும் அந்த மாதிரி கேட்டகரிஸ். மோர் தென் 2 செட்ஸ் ஆஃப் டீத். நமக்கு இதெல்லாம் நல்ல எல்லாமே தெரியாது, நமக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் இல்லையா? 2 செட்ஸ் ஆஃப் டீத், 2 செட். நமக்கெல்லாம் ஒரே செட்டு தான் இல்லையா? பற்கள் எத்தனை செட்? நமக்கு ஒரு செட்டு தான். ஆனா இவங்களுக்கு வந்து மோர் தென் 2 செட்ஸ், அதாவது 2 செட்ஸ் ஆஃப் டீத் வச்சுட்டு இருக்கக்கூடிய கேட்டகரி. ஓகே, இது நம்ம பார்த்துருக்கிறோமான்னு கூட நமக்கு தெரியல. பட் இந்த ஸ்லோகங்கள் அடிப்படையில கேட்டகரைசேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிகின்ஸ் ஹூ கேன் ஹியர். நெக்ஸ்ட் கேட்கக்கூடிய தன்மை, அதாவது பீயிங் விச் ஹூ டிஸ்டிங்கிஷ் த ஃபார்ம்ஸ், அதாவது ரூபங்கள், அதாவது விலங்குகள், அதாவது உயிர் வாழிகள் ரூபங்களை வந்து வேறுபடுத்தி காணக்கூடிய தன்மை கொண்டவை இல்லையா? அத்தகைய கேட்டகரைசேஷன். இப்ப நாம எல்லாருமே ரூபங்களை வந்து கண்டிப்பா வேறுபடுத்தி காணக்கூடியவர்கள் தான் மனிதர்கள் இல்லையா? அதே மாதிரி நாய் கூட எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டோன்ட் மேக் நாய்ஸ் பேக்ரவுண்ட்ல. ஸோ 2 செட்ஸ் ஆஃப் டீத் இருக்கும், 2 ஜோடி பற்களை கொண்டவர்கள். இப்படிப்பட்ட விலங்கு கூட இருக்குன்றத வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அதுலயுமே வந்து நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து ரூபத்தை வந்து வேறுபடுத்தி காணக்கூடிய, அதாவது உயிர் வாழிகள், அதாவது டிஸ்கிரிமினேஷன். நாம கூட அந்த கேட்டகரி வரோம் இல்லையா? நம்மளால வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஒருத்தரும் ஒரு மாதிரி, இவங்க பத்மா மாதாஜி, இவங்க பிரேமா மாதாஜி அப்படிங்கிறது எல்லாமே இல்லையா? ஸோ இவங்க வந்து மாலதி மாதாஜி, இவங்க லாவண்யா மாதாஜின்றதெல்லாம் நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்கறோம். எப்படி? இந்த ரூபத்தை, இந்த ஸ்தூல உடலுடைய வேறுபாடை கொண்டு இல்லையா? அந்த டிஸ்கிரிமினேஷன் மனிதர்களிடத்திலையும் உண்டு, ஈவன் விலங்குகளிடத்துல கூட அது கண்டிப்பா கண்டுபிடிச்சிடும் இல்லையா? டிஸ்கிரிமினேஷன் ஆஃப் ஃபார்ம், அதாவது வேறுபட்ட டிஃபரன்ஸ், ஒரு ஜீவனுமே ஒரு மாதிரி அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த தன்மை, டிஸ்கிரிமினேஷன் ஆஃப் த ஃபார்ம். அடுத்து வந்து கேட்கக்கூடிய தன்மை. எல்லா ஜீவன்களுக்குமே கேட்கக்கூடிய தன்மை இருக்காது. சில பேருக்கு வந்து சப்தம் கொண்டு எங்கேயோ இருந்தாலுமே தெரிஞ்சிடும். பூனை எடுத்துக்கோங்க, அது ஒரு மெல்லிய சப்தம் இருந்தா கூட பூனை வந்து ஈஸியா இல்லையா? ஸோ ஐடென்டிஃபிகேஷன் பேஸ்ட் ஆன் த சவுண்ட். ஹியரிங் கேட்பதால் வந்து அவங்களால வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ நாம எல்லாரும் கேட்கக்கூடிய தன்மை தான். அதுல ரொம்ப ரொம்ப ஷார்ப் யார் சொல்லுங்க? யார் இது ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறது? யார் சொல்லுங்க? பூனைதான். பாம்புக்கு வந்து கேட்கக்கூடிய தன்மை கிடையாதுன்னு சொல்லுவாங்க மாதாஜி. பாம்புக்கு வந்து கேட்கக்கூடிய தன்மை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சம்மதர் திங் அதுக்கு இருக்கும். எனக்கு அதை பத்தி எனக்கு டீட்டெயில் தெரியாது. ஆனா
பாம்புக்கு வந்து செவி கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. there is no hear for. அதனாலதான் அதுக்கு அதுக்கு வந்து மேபி டச் அந்த உணர்வு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். அது வந்து யாரு இருக்காங்க, ஏதாவது என்ன மனுஷங்க போனாலே அது ஓடி போயிடும் மாதாஜி. இல்ல மனுஷங்க போனா அப்புறம் எப்படி மாதாஜி பாம்பெல்லாம் பிடிக்கிறாங்க? ஓடி போயிடும்னா கண்டிப்பா வந்து பிடிக்க மாட்டாங்க இல்லையா? சோ பாம்புக்கு செவி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே எங்கேயாவது கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, தவளை சத்தம் கேட்டு வந்துரும் மாதாஜி. அது அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க கன்ஃபார்மா நம்ம ஒரு யாரன்னா டாக்டர் மாதாஜி வவ்வால் மாதாஜி. வவ்வால் அதுக்கு வந்து வவ்வாலுக்கு வந்து பகல்ல வந்து கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாது. சவுண்டு இது வச்சுதான் மாதாஜி போகும். இருக்கலாம். வவ்வால் வந்து சவுண்ட்ல வந்து ரொம்ப சூக்ஷ்மமானது வந்து பூனைதான் மாதாஜி. பூனையை உங்களால பிடிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். பூனை வந்து ரொம்பவுமே எலி பாத்தீங்கன்னா கூட எலி கூட அப்படிதான். அது டக்குன்னு தெரிஞ்சு போயிடும் இல்லையா? சோ சில பேருக்கு அது காது இருக்கும், சில பேருக்கு இருக்காது. சோ பாம்புக்கு செவி கிடையாதுன்னு மட்டும் நான் எங்கேயோ படிச்சிருக்கேன் மாதாஜி. இப்ப இல்ல, ரொம்ப நாள் முன்னாடி. ஆமா மாதாஜி. இந்த மாதாஜி பாம்புக்கு உடம்பெல்லாம் காதுன்னு சொல்லுவாங்க மாதாஜி. பாம்புக்கு உடம்பு ஃபுல்லாவே அது தனி உறுப்பு கிடையாது. அதுதான் அதுக்கு கேட்கக்கூடிய தன்மை என்பது சம்மதர் வேலைதான். அதுக்கு அந்த சப்தம் வந்து அது ரியலைசேஷன் வந்து நமக்கெல்லாம் செவி இருக்கு. இந்த செவி வழியாதான் நம்ம கேட்கணும் இல்லையா? ஆனா பாம்புக்கு வந்து செவி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி கேட்கும்ன்றது அதனாலதான் மாதாஜி மகுடி ஊதுறப்ப அப்படியே ஆடி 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 உணர்வு மூலியமா மாதாஜி. அப்படிங்களா? ஓகே, பை கான்சியஸ்னஸ். பாம்பு காதுப்பா அப்படிம்பாங்க மாதாஜி. அப்படியா? பாம்பு செவி அப்படின்வாங்க இல்லையா? இந்த கத்துறதுனால அது வந்து அப்ப அதுக்கு கேட்காம உணர்வுலையா அது வந்து கிட்டக்க வந்து அது பிடிக்குது. அது தவளை எங்கேயோ இருக்கு, பாம்பு எங்கேயோ இருக்கு. பாம்பு தெரியல. அது மேபி நான் பிசிக்கல் காதை பத்தி சொல்றேன். நான் காதுல ஹியரிங் த்ரூ இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு வந்து இயர்ஸ் இருக்கான்றது வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எனக்கு அது தெரியல. எனக்கு தெரிஞ்சு பாம்பு செவின்னு நம்ம நிறைய பேர் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருக்கோம். பல்லி கூட சொல்லுவோம் நம்ம இல்லையா? பல்லி மாதிரி அதான் ஒட்டின்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒட்டு கேக்குறது அப்படிலாம் நம்ம சொல்லும் போது பல்லி மாதிரி பண்றாப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? ஒட்டிக்கிறோம். அது மாதிரி சிலதெல்லாம் நம்ம அப்படி சொல்லுவோம். ஆனா பாம்புக்கு செவி இருக்கான்னு எனக்கு தெரியாது. மேபி அது உடம்பு முழுவதுமே அதுக்கு அந்த கான்சியஸ்னஸ் இருக்கும். somebody is going to attack அது உணர்வுதான். நம்ம போகும்போது அதிர்வு, அதனாலதான் தட்டிட்டு போறாங்க. கையை தட்டி போனா அது ஓடிடும். ஓகே ஓகே உடம்பெல்லாம் அதுக்கு அந்த உணர்வு. ஓகே, பை சென்ஸ் ஆஃப். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து கேட்டல் முடிஞ்சது. அடுத்து வந்து நுகர்தல். அந்த கேட்டகரி இதெல்லாமே நம்ம வந்து ஹையராரிக்கல். ஃபர்ஸ்ட் எது, அதாவது இது வந்து லோயஸ்ட். இது லோயஸ்ட்ல இருந்து நம்ம ஹையஸ்டுக்கு போயின்னு இருக்கோம். ஓகே, இந்த கேட்டகரியில எல்லாம் யாவது வருதோ அதெல்லாம் இது கீழே நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஜீவன்களுடைய வாழ்நிலைகள் வந்து இந்தந்த இதுதான் லோயஸ்ட். அசையாத பொருட்கள் தான் இருக்கிறதுலே மிக மிக குறைவான ஒரு இது. ஸோ கடைசியில வரைக்கும் நம்ம போவோம். ஓகே, ஸோ அடுத்து வந்து பை ஹியரிங் வித் இயர்ஸ். அடுத்து பை சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், அதாவது அதாவது நுகர்தல், அதை கொண்டு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கடுத்து சென்ஸ் ஆஃப் டேஸ்ட். ஓகே, ருசித்து. அந்த கேட்டகரியில வரக்கூடிய ஜீவன்கள், அதாவது இந்த மாதிரி ஜீவன்கள், அதாவது ஹியரிங்கை விட நெக்ஸ்ட் சென்ஸ் பண்றவங்க ஹையர். அவங்கள விட ஹையர் வந்து சென்ஸ், அதாவது ருச்சி பார்த்து சொல்லக்கூடிய. இதுல நிறைய நம்ம இருக்கும் இல்லையா? நமக்கு இதெல்லாமே உண்டு. சென்ஸ் ஆஃப் டேஸ்ட் உண்டு, சென்ஸ் ஆஃப் ஸ்மெல் உண்டு இல்லையா? சென்ஸ் ஆஃப் இயர்ஸ், கேட்கக்கூடிய தன்மை எல்லாமே உண்டு. டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடியவங்களும் உண்டு நம்ம எல்லாருமே இல்லையா? ஆனா நமக்கு 4 கால்கள் கிடையாது. அதே மாதிரி 2 பற்கள் செட்டு கிடையாது நமக்கு. இப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து விலங்குகள், 4 கால்களுடைய 4 லெக் அனிமல்ஸ். ஸோ அதாவது எல்லா 4 லெக் அனிமலும் இதுக்குள்ள வந்து 4 லெக் அனிமல்ஸ். ஓகே, அது அடுத்து ஹையர் லெவல். அதுக்கு அடுத்து நம்ம இதுலயே வந்து பார்க்கும்பொழுது
நெக்ஸ்ட் 2 கால்களுடைய விலங்கு யாரு? நம்ம ஹியூமன்ஸ் இல்லையா? அதுக்கு அடுத்து ஹையர் லெவல் வந்து ஹியூமன்ஸ். நமக்கெல்லாம் 2 கால். ஜென்ரலாவே யாராவது ஒரு ஹாஷ்யமா சொல்லணும்னாக்கா நம்ம மனிதர்கள் எல்லாம் வந்து 2 கால் விலங்குகள் பா அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? 2 கால் பிராணி யாருன்னா நாம தான் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படும். அடுத்து இதுலயே வந்து 2 வகையா நம்ம பிரிக்கிறோம். என்ன பிரிக்கிறோம்? வர்ணாசிரம தர்மத்தை பரிபாலிக்கிறோம். இது வரைக்கும் இந்த 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள்ல இப்படி அசையாத பொருட்கள்ல இருந்து 2 கால் ஜீவனா இருக்கக்கூடிய மனிதன் வரைக்குமே வந்தாச்சு நம்ம இல்லையா? இப்ப மனிதன்ல இருந்து தான் நம்ம எல்லாமே பார்க்கணும். ஒன்று வர்ணா, இன்னொன்னு வந்து வர்ணாசிரமத்தையே அதாவது பரிபாலிக்காதவன். முதல்ல நான் வர்ணா தான் வருவான் இல்லையா? அவன் தான் லோயர். அதுக்கு அடுத்து வர்ணா இல்லையா? ஓ சாரி, அடிச்சிடும். வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்றவன். இந்த நான் வர்ணா கேட்டகரி யாரு சொல்லுங்க? அஜ்ஞானத்துல திளைத்து கொண்டிருப்பான். இவன் கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துல விலங்கோ இல்ல நரக உலகத்திற்கோ இல்ல வந்து இழிவான ஒரு நிலை நராதமா நராதமால கூட சொல்றதை விட, அதாவது ஆவித்யில இருக்கிறவங்க நம்ம இதுல இருந்து படிக்கிறோம் இல்லையா? சோ ஈஷோல படிக்கிறோம் ஆவித்யை பத்தி இல்லையா? சோ அந்த ஆவித்யில வரக்கூடியவங்க இவங்களுக்கு நீங்க என்னதான் தேய்ச்சி சொன்னா கூட இவங்களுக்கு ஆமா சண்டாளமா இருக்கிறவங்க இவங்க கண்டிப்பா குருனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இவங்களால வெளியில வர முடியும். இந்த பிறப்பிறப்பு சக்கரம் இருந்து வெளியில வரணும். மீண்டும் மனிதனாக பிறக்கணும்னா கூட அவங்களுக்கு குருனுடைய அனுகிரகம் வேணும். சோ இந்த ஹியூமன்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் நான் வர்ணாசிரமத்துல இருக்கிறவங்க. இப்படி பார்த்தா அந்த நாத்திகவாதிகள் எல்லாம் கூட இதுலதான் வருவாங்க. ஓகே, அடுத்து வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்றவங்க. ஓகே, சோ இவங்களுக்கு வந்து இந்த 4 வர்ணங்கள் என்ன, 4 ஆசிரமங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப கிளியரா தெரிய ஆரம்பிக்கும். சோ அதுல யாரு உயர்வு சொல்லுங்க? பிராமணர்கள். உயர்வுன்றதுல இந்த ஹையர் இதுல ஃபர்ஸ்ட் வரவங்க யாரு? பிராமணாஸ். ஏன்னா அவங்களுடைய வேலையே வந்து வேதங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், மேலும் வந்து அதை அடுத்தவர்களுக்கு வந்து எடுத்துரைக்கணும் இல்லையா? எந்த ஒரு சன்மானமின்றி எடுத்துரைக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமான பாகம். ஒரு சத்திரியனுக்கு கூட இவர்களுடைய ஆலோசனை பேர்ல தான், நீங்க பழைய காலத்துல ராமாயணம் மகாபாரதம் எந்த ஒரு இதுல எடுத்துட்டாலுமே எல்லா ராஜாக்களுக்குமே குலகுரு என்பவர் உண்டு இல்லையா? குலகுரு இல்லாம அவங்களுடைய ஆலோசனை, பிராமணர்களுடைய ஆலோசனை இல்லாம ஒரு சத்திரியன் அரசாண்டான் என்றால் அந்த இது வந்து முன்னுக்கே வராது. சோ இப்போ சத்திரியனும் ஆள்றது இல்ல, பிராமணனும் வந்து அட்வைஸ் கொடுக்கக்கூடிய நிலையில யாருமே இல்லை இல்லையா? எல்லாம் இவங்க இப்ப எந்த ஒரு வர்ணமா இருந்தாலும் இப்ப சூத்ரர்களை வந்து ஆளக்கூடிய தன்மையில இருக்கோம் நம்ம அப்படின்னா we are all less intelligent அர்த்தம். இந்த இடத்துல நம்ம பிராமண சத்திரிய வைசிய சூத்ரன்னு நம்ம அந்த அந்த பிரிவுக்கே நம்ம போக வேண்டியதே இல்லை. பை இன்டெலிஜென்ஸ் வச்சே நம்ம சொல்லலாம் we are all in சூத்ராஸ். அப்படிப்பட்ட நிலையில இப்ப எல்லாமே நாம பௌதிக லாபத்துக்காக நம்முடைய செயல்களை நாம செய்யறோம் இல்லையா? சோ அங்கே வந்து இறை வழிபாடு, இந்த தர்மமான காரியங்கள் என்பது அந்த இடத்துல அடிபட்டு போயிடுறோம். ஸோ அதனால நாம தவறுகள் இழைக்கின்றோம். ஸோ பிராமணா வந்து இவங்களுக்கு வந்து இதுல ஹையஸ்ட் பிராமன்ஸ்ல யாரு ஹையஸ்ட்னாக்கா தோஸ் ஹூ நோ வேதாஸ் இல்லையா? ஹூ நோ வேதாஸ் அவங்கதான், பிறப்பால கிடையாது. தோஸ் ஹூ நோ வேதாஸ் அவங்கதான் பிராமணர்களை, நாட் பை பர்த். ஸோ ஆனா இந்த காலகட்டத்துல நாம சொல்றது எல்லாருமே ஐடென்டிபிகேஷன் கூட வந்து பிறப்பின் அடிப்படையில தானே தவிர குவாலிஃபிகேஷன் அடிப்படையில கிடையாது நம்ம பண்றது இல்லையா? பிராமணர்கள். அடுத்து அதுலயே வந்து ஹையஸ்ட் யார் சொல்லும்போ, ஒரு இந்த பிராமணர்கள்லயே வந்து ஹையஸ்ட் வந்து நம்ம வந்து இதுக்கு இந்த பிராமணர்களுக்கு கீழே தான் வந்து சத்திரிய வைசிய சூத்ர இவங்க எல்லாமே இதுக்கு கீழே தான். நீங்க வர்ணாசிரமம்ல எடுத்துட்டு போனாலும் முதல்ல நீங்க என்ன பண்ணலாம், சூத்ரா வந்து இந்த 3 பேருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? அடுத்து வந்து வைசியா வந்து உணவு விவசாயம் எல்லாம் அவன் வந்து தர்மமான முறையில செய்யணும். அடுத்து வந்து சத்திரியன் வந்து சத்திரியா. அதுக்கு அடுத்து வந்து ஹையஸ்ட் லெவல் யாருன்னாக்கா பிராமணாஸ். இந்த பிராமணர்ல இருந்து அதுலயுமே ஹையஸ்ட் யாருன்னாக்கா வேதங்களை நன்றாக பயின்றவர்கள் இல்லையா?
அதுலயுமே ஹையஸ்ட் யாருன்னாக்கா தூய பக்தர் இல்லையா, பியோர் டிவோட்டி ஆஃப் த லார்ட். ஸோ இதெல்லாம் கிரேடேஷன், பியோர் டிவோட்டி ஆஃப் த லார்ட் இல்லையா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய டியூட்டிஸ் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பியோர் டிவோட்டினுடைய கடமை என்ன சொல்லுங்கோ, அவருக்கு தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கணும். he has to make disciples also இல்லையா. அவர் வெறும் பியோர் டிவோட்டியா மட்டும் இருந்தா போறாது, அவர் கற்றதை அடுத்தவருக்கும் எடுத்துரைக்கணும். தவறி விழுந்த ஆத்மாக்களை எல்லாம் கரை சேர்க்கிறது என்பது அவருடைய கடமை. அப்புறம் வெறுமனே அவர் தூய பக்தராயிட்டு சும்மா வீட்டுல இருந்தாக்கா வேஸ்ட் இல்லையா. ஸோ ஸ்டில் தட் இஸ் ஃபைன். ஆனா அதுலயும் இன்னும் ஹையஸ்டா போறவங்க யாரு, அடுத்தவங்களுடைய தவறி விழுந்த இந்த ஆத்மாக்களை கரை சேர்க்கறதுக்காகத்தான் செய்யுது. அதுல நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பண்ணியிருக்கார், உலகமெங்குமே இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு எத்தனை தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு அவர் வந்து கரை சேர்த்திருக்காரோன்றது நமக்கு தெரியாது, கணக்கே இருக்காது, அது இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு இல்லையா. ஸோ டிசைபிள்ஸ் அவங்கள வந்து அவங்க கைட் பண்ணணும். ஸோ அப்படிப்பட்ட அதாவது பியோர் டிவோட்டி தான் வந்து இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட். ஸோ இதுல நமக்கு என்ன பிராமணர்கள்ல என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லுங்க, அவருக்கு முழுமையான வேதங்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, அவர் ஒரு தூய பக்த நிலையில இருக்கணும், மேலும் வந்து வழி நடத்துபவரா இருக்கணும். இது குவாலிஃபிகேஷனோட இருக்கக்கூடிய பிராமணர் தான் ஹையஸ்ட் அப்படிங்கறது வந்து அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த 28வது ஸ்லோகத்துல இருந்து. நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இதெல்லாம் எழுதுந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு முறை நீங்க ரெஃபர் பண்றதானாலும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது லோ ஸ்பீஷீஸ்ல இருந்து, அதாவது ரொம்ப குறைவான வாழ்நிலையில இருந்து எழுதி வச்சுட்டேன் மாதாஜி. இது ஹையர் ஸ்பீஷீஸ். ஓகே, ஹையர் ஸ்பீஷீஸ்னா ஹையரா, அதாவது உயர்வான நிலை. ஸ்பீஷீஸ்னா ஜீவன். ஓகே, ஸ்பீஷீஸ்னா ஜீவன். ஓகே, சோ இப்படி இந்த ஹையஸ்டா இந்த 28வது ஸ்லோகத்துல இருந்து 36வது ஸ்லோகம் வரைக்குமே நமக்கு என்ன எடுத்துரைக்கிறதுன்னா ஜீவன்களுடைய, அதாவது வாழ்நிலையை பற்றி எடுத்துரைக்கிறது. மிக குறைவான நிலையிலிருந்து மிக உயர்வான நிலை வரைக்கும் செல்லக்கூடும். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டோமா ஒயிட் போர்டு? ஸோ இன்னும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டோமா நான் இதை? ஸோ மிக குறைவான நிலையில் வாழ்நிலையில் இருக்கக்கூடிய 84 லட்சம் விதமான ஜீவன்கள் நம்ம அதுல படிச்சிருக்கோம் இல்லையா. அதுல அசையறது அசையாது என்பது ஜென்ரல் கேட்டகரி இல்லையா. அதுலயுமே வந்து அந்த அதாவது அறிகுறிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ மரத்துல வந்து நமக்கு சுலபமா அதுக்கு ஜீவன் இருக்குன்றத வந்து ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா குன்றுல வந்து ஜீவன் இருக்கான்றது நமக்கு தெரியாது இல்லையா. அந்த அறிகுறிகள் வந்து நமக்கு தெரியாது. சில நேரத்துல வந்து நம்ம வந்து அதாவது ஈவன் லார்ட் இஸ் ரிசைடிங் இந்த அந்த குன்றுலயுமே இருக்காருன்றத வந்து நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல வருது, நம்ம படிச்சோம் இல்லையா. சோ இப்படி கடவுள் இல்லாத இடமே கிடையாது இங்க அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்து உணர்வு நிலை இல்லையா. அதுலயுமே வந்து சென்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் அடிப்படையில வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க, அதாவது உணர்வு கொண்ட அந்த பகுதி. சோ அதுல நம்ம எது மெயினா எடுத்துட்டு வருவோம் நம்ம சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல? தொடுதல். அதுதான் ஃபர்ஸ்ட் இல்லையா. சோ முதல்ல தொடறது. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து அசையக்கூடிய தன்மை. இது எல்லாமே நகராத ஒரு இடத்துல, தொடுதல் வரைக்குமே வந்து நகராது இல்லையா. இரண்டுக்குமே பொருந்தும், அதாவது மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் பொருந்தும், அதே மாதிரி வந்து நான் மூவிங் ஆப்ஜெக்ட்ஸ் பொருந்தும். ஸோ இது வரைக்கும் மரம், செடி, கொடிகள், குன்றுகள், தொடுதல் வந்து அப் டு தட், அது வரைக்கும் தான். அதுக்கு அடுத்த கேட்டகரி வந்து ஹையர் லெவல் எதுனாக்கா நகரக்கூடிய ஜீவன்கள். அதுல 4 கால்களுக்குமே அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஜீவன்கள் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அதுக்கு மேல பெட்டர்ன்னு நினைக்கிறது வந்து 4 கால்கள். அதை விட பெட்டர் வந்து 2 கால்கள் அப்படிங்கிறது வந்து படிக்கிறோம் நம்ம. ஸோ இந்த மோர் தென் 4 லெக்ஸ்ல நீங்க பார்க்கும் பொழுது அதுக்கு 4 பற்கள் இருக்குமா. அதாவது நமக்கு 2 ஜோடி, அதாவது ஒரு ஜோடி பற்கள் தான் இல்லையா, மேல கீழே இருக்கு. ஆனா அவங்களுக்கு இது போல வந்து 4 இருக்கும். அப்படின்னாக்கா மேல கீழே மாதிரி ஐ திங்க் வேற என்ன பல்லு இருக்கும்னு தெரியாது. 4ன்றது நமக்கு ஐ டோன்ட் நோ தட் பார்ட். அது 4 கால்கள், அதாவது 2 செட்ஸ் ஆஃப் டீத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2 ஜோடி பற்களை கொண்ட ஜீவன்கள். அவங்கள விட இன்னும் மேலானவங்க வந்து இந்த 4 கால்கள் ஜீவன்லயே வந்து மோர் தென் 4
4 legsல இருக்கிறதுலயே வந்து ரூபத்தை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய, வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் வந்து இது விலங்குகள்ல தான் வரும். இது என்டையர்லி இது 4 கால்கள் என்பதே விலங்குகள் தான். அந்த விலங்குகள்லயே வந்து நிறைய கேட்டகரைசேஷன். அதுலயுமே வந்து ரூபத்தை கொண்டு வேறுபாடு காணக்கூடிய விலங்கு உண்டு. மேலும் வந்து காதை கொண்டு கேட்கக்கூடிய விலங்கும் உண்டு. அடுத்து நுகர்ந்து கேட்கக்கூடிய, நுகர்ந்து உணரக்கூடிய விலங்கு உண்டு. அடுத்து அதை டேஸ்ட் பண்ணி வந்து அதை உணரக்கூடிய தன்மை கொண்ட விலங்கு உண்டு. இப்படி 4க்கு மேற்பட்ட கால்களுடைய ஜீவன்களுக்கே இத்தனை கேட்டகரிஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு இதுல நிறையவே தெரியாது இல்லையா. அடுத்து 4 கால்களுடைய ஜீவன்கள். ஸோ அவங்களுக்கு இதெல்லாமே இன்க்ளூசிவா தான் வரும். இப்ப நமக்கு கூட தொடுதல் உண்டு இல்லையா. அடுத்து வந்து நமக்கு வந்து பற்கள் உண்டு, நமக்கு கூட வந்து வேறுபாடு காணக்கூடியது உண்டு. இதே மாதிரி 4 கால்களுடைய விலங்குகளுக்குமே உண்டு. எதெல்லாம் 4 கால்களுக்கு மேற்பட்ட ஜீவன்களுக்கு இருந்ததோ, அதே மாதிரி வந்து எதெல்லாம் வந்து நம்ம இந்த அசையாத ஜீவன்கள்ல இருந்ததோ, அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே நமக்கு இன்க்ளூசிவ் தான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு இருக்காது. அதனாலதான் அவங்க எல்லாமே லோயர் இல்லையா. ஸோ இப்ப நம்மளால வந்து அதாவது பேச முடியும். இந்த லோயர் ஸ்பீஷிஸ் எல்லாம் பேச முடியுமா? கண்டிப்பா. மரம் பேசுமா? பேசாது இல்லையா. அது பேசக்கூடிய விதத்துல கூட வந்து ஒரு காற்றடித்தால் ஆடுகின்னு அது கூட பேச்சா கூட இருக்கலாம். ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்க கூடாதுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது இல்லையா. ஒரு மூங்கிலோட உராயும் போது நெருப்பு என்பது உற்பத்தி ஆகிறது. வி டோன்ட் நோ அது என்ன ஒரு செயல் என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய பாஷையில வந்து அது உராய்கின்றது என்று நம்ம சொல்றோம். ஆனா மரங்களுடைய பாஷையில அது ரிசர்ச்சிங் ஆன் த ட்ரீஸ் அவங்களுக்கு தான் இதை பத்தி தெரியும். ஒருவேளை ஒரு செடி இன்னொரு செடியோட பேசுமா அப்படிங்கறதெல்லாம் அது எந்த பாஷையில பேசும். இப்போ நாய் குலைக்கிறதுன்னா இன்னொரு நாய் பார்த்து குலைச்சுட்டு இருக்கும். ஆனா உண்மையிலே அது அந்த 2 நாய்க்குள்ளேயும் வந்து கம்யூனிகேஷன். ஆனா நம்ம தான் நினைப்போம் இது எதுக்கு சும்மா கத்துது அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா. அந்த மாதிரி நாம் இந்த லோயர் ஸ்பீஷிஸ்ல இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே ஹையர்ல இன்க்ளூசிவா இருக்கும். ஓகே. ஆனா அவங்களுக்கே உரித்தான மேன்மையான குணங்கள் வேறு. அது வந்து இந்த கீழான இருக்கக்கூடிய இந்த உயிர்வாழிகள் இடத்துல இருக்காது. ஆனால் அதை தான் நம்ம இந்த கேட்டகரைசேஷன் ஆஃப் ஜீவாஸ்ன்றத வந்து இந்த இடத்துல பார்க்கிறோம். அடுத்து 4 கால்களுடைய விலங்குகள் இல்லையா. இந்த 4 கால விலங்குகளை இப்ப நாயை எடுத்துக்கோங்க, அது கேட்கும். அது கூட ரொம்ப, அதாவது நீங்க அந்த நம்ம ஏதாவது ஒரு டைரக்ஷன்ல இருந்து யாராவது கூப்பிட்டாங்கன்னா உடனே அந்த காது வந்து இப்படி இழுக்கும். அது நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்க. சோ நாய் கூட அதே மாதிரிதான். பூனை காதை உயர்த்தும். ஆமா அந்த டைரக்ஷன்ல உயர்த்தும். எக்ஸாக்டா நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னாக்கா. ஓகே. சோ அந்த மாதிரி உயர்த்தும். சோ பூனை வந்து எந்த ஒரு ஏதாவது சப்தமே இல்லாம புரிஞ்சுட்டு எஸ்கேப் ஆயிடும். பூனை நாயாவது மாட்டிக்கும். பூனை வந்து எறும்பு கூட பேசும். 2 எறும்பு 2 பேர் சந்திச்சாங்கன்னா என்னமோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு எறும்பு போகும். ஆமா அது நமக்கு தெரியாது. அது பேசிக்கலி அந்த சவுண்ட் வந்து நம்ம காதுக்கு கேட்கக்கூடிய லெவல் கிடையாது. ஏன்னா நமக்கு கூட குறையோட புலன் தானே. 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த சப்தம் மட்டும் தான் நம்ம காது கேட்கும். 20க்கு கீழே இருக்கக்கூடிய ஹெர்ட்ஸும் 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய சப்தமும் நம்ம காதுக்கு கேட்கக்கூடிய திறன் கிடையாது. ஓகே. சோ அதனால எறும்பு பேசுதுன்னா கூட அதனுடைய ஹெர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவா கூட இருக்கலாம். 1 ஹெர்ட்ஸ் இருக்கலாம், 2 ஹெர்ட்ஸ் இருக்கலாம். அது நமக்கு கேட்கக்கூடிய, நாம என்ன நினைப்போம் அது ஏதோ சந்திச்சுக்கிறதுன்னு நினைப்போம் நம்ம. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு அதை எடுத்துட்டு வர்றது அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அது ரெண்டுமே கொஞ்ச நேரம் என்னமோ பேசிட்டு அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு அது வழியில போகும், இது இந்த வழியில போகும். மத்தது ஆமா கரெக்ட். சோ அதனால there is a communication இல்லையா. சோ அந்த கம்யூனிகேஷனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த 4 கால்களுடைய விலங்குகளை விட இன்னும் மேன்மையான ஜீவன் எதுன்னா 2 கால்களுடைய இந்த மனிதன். இதுலயே வந்து 2 வகை. ஒன்று வர்ணாசிரம, நான் வர்ணாசிரமம். சோ அதுல வந்து லோவா இருக்கிறது யாரு? வர்ணாசிரமத்தை வந்து பரிபாலிக்காதவன் வந்து லோ. அது அவனை விட உயர்வானவன் யாரு? வர்ணாசிரமத்தை வந்து பரிபாலிக்கிறவன். அதுல அந்த 4 கேட்டகரிஸ் இருக்கும் நம்ம இல்லையா. அதுல லோவர் வந்து சூத்ரா, அதுக்கு அடுத்து வந்து வைஷ்யா, அதுக்கு அடுத்து வந்து சத்ரியா, அதுக்கப்புறம் பிராமணா இல்லையா. இந்த பிராமணன்லயே வந்து பிறப்பால் பிராமணன் இருக்கிறவன் வந்து லோ தான் இல்லையா. அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னா இஸ் ஆட் குட் அஸ் அவன் சூத்ரன் மாதிரிதான். ஆனாலும் பிராமணன் என்ற டெஃபினேஷனே எப்படி கொடுத்துருக்காங்க? யாருக்கு வந்து வேதங்கள் நன்னா தெரியறதோ, பக்தியில யாரு திளைத்திருக்கிறாங்களோ தே ஆர் ஒன்லி கால்ட் அஸ் பிராமணா இல்லையா. அப்படிப்பட்ட அந்த உத்தம அதிகாரியுடைய அறிவு, இறைவனை பற்றிய அறிவு
எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே நன்மை பயக்கக்கூடியதா இருக்கும். அவர்தான் உத்தமம் அதிகாரி. சோ அவர் வந்து he has to make the disciples, அதாவது he has to make the disciples. அவர் வந்து சிஷ்யர்களை ஏற்படுத்திக்கணும், அவர்களை வந்து அதாவது வழி நடத்தணும். அப்படிப்பட்ட பியூர் டிவோட்டி தான் ஹையர் ஸ்பீஷிஸ் இல்லையா? இருக்கிறதுலே உயர்வானவர் யாரு? ஓகேங்களா? சோ இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஸோ நீங்க இதை வந்து இதை நீங்க ஒரு வாட்டி நீங்க ரெக்கார்டிங் பார்த்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகே, இப்போ நாம செஷனுக்குள்ள போகலாமா? ஓகே, shall I close this? Close the whiteboard. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashta Prayeshu Badareshu Nityam Bhagavad Sevayam Bhavatya Uttama Sloke Bhakti Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamayam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Sapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanashute Devi Pranamami Hari Priye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhyeva Cha Patitanam Bhavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shiva Shadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. நம்ம பாட்டு பாடிட்டு we'll go into the session. ஸ்லோகங்களை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ லாஜிக் என்னன்றதை மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு போனா உங்களுக்கு அப்போ ஈஸியா புரிய ஆரம்பிச்சோம். டெக்னிக்காலிட்டி நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நாம கிரேடிங் ஆஃப் த ஜீவாஸ் அப்படின்னா ஜீவன்களுடைய அதாவது அவங்களுடைய உணர்வு நிலை கொண்டு அவர்களுடைய எந்தெந்த நிலையில இப்ப எப்படி நம்ம உடல் தளத்தை விட வந்து புலன்கள் தளம் பெரிது, புலன்களை விட வந்து எது பெரியதுன்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம, அதாவது மனசு இல்லையா? மனசை விட புத்தி பெருசு, புத்தியை விட ஆன்மா பெரியவன் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்குமா இல்லையா பகவத்கீதையில? அதே மாதிரிதான் இந்த ஜீவன்களுடைய 84 லட்சம் விதமான ஜீவன்கள்ல யார் வந்து மிக உயர்வானவர்கள், யார் பேஸ் லெவல்ல இருக்காங்க, ஆரம்பத்துல இருக்காங்க, அவங்க உயர்வான நிலையில இருக்கவங்களுடைய குவாலிட்டிஸ் என்ன, அடுத்து வந்து இவங்களுடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அததான் நம்ம இந்த படிக்க போற அந்த ஒரு நிமிஷம். இல்லையா? மாதாஜி மனிதர்களுக்கு பகுத்தறிவுன்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு இல்ல மாதாஜி பகவான்? அது விலங்குகளுக்கு பறவை ஒரு லெவல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இருக்குல்ல மாதாஜி? ஆமா, அவங்களுக்கு ரொம்ப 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 அவங்களுக்கு நமக்கு வந்து மனசு கொடுத்திருக்காரு மாதாஜி. அவங்களுக்கு எல்லாம் மனசுனால என்னன்னு தெரியாது இல்லையா? மனது வந்து நமக்கு இன்டெலிஜென்ஸ் வந்து அந்தந்த நிலைகளுக்கு ஏற்றவாறு பகவான் கொடுத்திருக்காரு. ஆனா நமக்கு இந்த மனசுக்கு ஏற்றவாறு நம்முடைய புத்தியும் வந்து ஷார்ப் இல்லையா? அதனாலதான் நம்ம யோசித்து யோசித்து நாம செயல்படுகின்றோம். யோசித்து செயல்படுவதால் தான் நம்முடைய மனசு எப்படி போதோ அதுக்கேற்ற கர்ம பலனை நம்ம அடைகின்றோம். மனசு எல்லாருக்குமே கிடையாது, ஒன்லி மனிதர்களுக்கு மட்டும்தான் மனசு இல்லையா? மைண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மைண்ட் வந்து நமக்கு மட்டும்தான், ஜீவன்கள் பிற ஜீவன்களுக்கு கிடையாது சொல்றாங்கல்ல மாதாஜி, மனசே இல்லாத மிருகங்களா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆமா, நமக்கு மட்டும்தான் மனது உண்டு. அதனால்தான் நாம கர்ம பந்தனத்துக்கு ஆட்படுகின்றோம் இல்லையா? ஏன்னா மனசு சொன்ன மாதிரி எல்லாம் நம்ம செய்வோம். காரணமே எது? மனசுதான். அதனாலதான் மனசை நண்பனா வச்சுக்கணும்னு சொல்றாங்க. எஸ் எஸ், we should keep the mind as a friend. otherwise he is the worst enemy. நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர்த்து வீட்டுக்காரனோ கிடையாது, he is the enemy actually இல்லையா? யாரு? the mind is the enemy, mind is the best friend. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப டெக்னிக்கல், அதனாலதான் உங்களுக்கு கருத்து சொன்னாதான் உங்களுக்கு அது புரியும். இப்ப நம்ம அதை வாசிச்சுட்டே போனா நீங்க ஒரு ஸ்லோகத்திலுமே அதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணினே வந்துடலாம். ஓகே. ஜெய ராத மாத
कुंज बिहारी जय राधा माधव जबी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन यमुनतीरा वनचारी यमुनाधीरा यमुनतीरा वनचारी यमुनाधीरा जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण ஓகே हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நாம இந்த ஸ்லோகங்கள்ல நீங்க எல்லாரும் வாசிச்சிட்டீங்க, அதனால நானு ஒரு வாட்டியா பார்த்தேன் இன்னைக்கு 28 மாதாஜி. ஆமா. ஜீவஸ்ரேஷா ஹய ஜீவானம் ததா பிராண பிரதக் சுபே ததசா சித்தாஹ பிரவரா ததச்சேந்திரியா விருத்தயா. ஜீவா வாழும் உயிரினங்கள், சிரேஷ்டா மேம்பட்ட, கி உண்மையில், அஜீவானாம் உயிரற்ற பொருட்களை விட, தத அவர்களை விட, பிராணபிரத வாழும் அடையாளங்களும் உள்ள உயிரினங்கள், சுபே ஓ ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையே, தத அவர்களை விட, சித்தா வளர்ந்த உணர்வு நிலையுடன் கூடிய உயிரினங்கள், பிரவரா மேம்பட்ட, தத அவர்களை விட, சா மற்றும் இந்திரியா விருத்தியா புலன் உணர்வுடன் உள்ளவர்கள். இந்த வார்த்தைகளை நாம ஒன்னொன்னா பார்த்துட்டே போகலாம்.
சோ ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையே கபில தேவர் வந்து தன்னுடைய அன்னையை நோக்கி இவ்வாறு எடுத்துரைக்கிறார். உயிரினங்கள் உயிரற்ற பொருட்களை விட மேன்மையானவை. அந்த ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம பார்த்தது எதுனாக்கா உயிரற்ற பொருட்கள் இல்லையா. அதாவது மலை நம்ம நினைக்கிறோம், அதாவது மலை வந்து நம்ம உயிரற்ற ஒரு இதுலதான் நம்ம எடுத்துட்டு வரோம் இல்லையா, கல்லு மண்ணு இல்லையா. இந்த பூமியிலே வந்து வந்து உயிரற்ற நிலையில் இப்ப மரம் வந்து அதாவது மரமா நிற்கும் போது அது உயிரை வாழக்கூடிய நிலை. அதையே நம்ம வெட்டி போட்டுட்டோம்னா அது வந்து உயிரற்ற நிலைக்கு செல்கிறது. வேத காலத்துல மலைகள் எல்லாம் கூட பறந்ததுன்னு சொல்லுவாங்க, கதையில எல்லாம் படிச்சிருக்கேன் பாரதத்துல. ஆமா கரெக்ட் இல்லையா. ஆனாலுமே அதுலயும் வந்து ஜடம் சேத்தனம் எல்லாத்துலயுமே பகவானுடைய இது உண்டு. அதனால அவரின்றி இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. அவர் அதற்குள் எல்லாவற்றிலுமே அவர் உரைகின்றார் இல்லையா அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் உயிர் இருப்பதற்கான அடையாளங்கள் நெக்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் இல்லையா. அதாவது நாம எப்படி அதனுடைய சிம்டம்ஸை பத்தி உங்களுக்கு அறிகுறிகளை பற்றி நாம சொன்னோம். வெளிப்படுத்தும் உயிரினங்கள் மேலும் மேம்பட்டவை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜடம், அதுக்கு மேல வந்து வாழக்கூடிய உயிர்கள் அப்படிங்கிற 2 கேட்டகரி இல்லையா. அதாவது லிவிங் நான் லிவிங், நம்ம பிசிக்ஸ் சாரி பாட்டனில படிச்சிருப்போம் நம்ம இல்லையா. ஸோ பயாலஜியோ பாட்டனிலயோ படிச்சிருப்போம். லிவிங் நான் லிவிங் அந்த கேட்டகரி. அடுத்து லிவிங்ல இருந்து வரும்பொழுது சிம்டம்ஸ், அதாவது அவங்களுடைய ஜீவன்களுடைய ஒவ்வொருத்தருடைய அறிகுறிகள் என்ற அந்த நிலையில வெளிப்படுத்தும், அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஜீவன்கள் என்று சொல்றதுலயே வந்து இன்னும் மேன்மையானவர்கள். ஸோ இப்போ வந்து குன்றுகள் எல்லாமே வந்து ஜீவன்களாக தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா. ஸோ என்ன ஜீவன், அது பகவான் அதுக்குள்ள உரைகின்றார். எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அது எல்லாமே லிவிங் தான் இல்லையா. ஸோ அப்படி எடுத்துக்கும் பொழுது ஸோ அது வெளிப்படுத்தாது, குன்றுகள் வெளிப்படுத்தாது இல்லையா. ஸோ ஆனா அந்த உணர்வுகளை எல்லாம் அடையாளங்கள் இல்லையா, உணர்வுகள் சிம்டம்ஸ் இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று வந்து நெக்ஸ்ட் ஹையர் கேட்டகரி என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. வளர்ச்சி அடைந்த உணர்வு நிலையம் உள்ள விலங்குகள் அவற்றை விட மேம்பட்டது. இப்ப அனிமல் வளர்ந்து தன்னுடைய ஃபீலிங்ஸை வந்து இப்போ வந்து சில பேர் வீட்டுல நாய் வளர்க்குறாங்க இல்லையா, எக்ஸாம்பிளா சொல்றேன். இது விலங்கு என்ற ஜெனரல் கேட்டகரியில வரும்போது எல்லாமே வந்துடும் இல்லையா. அப்ப நாய் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ நம்ம அதை திட்டினா அது வந்து சோகமா உட்காந்து கண்ணில் தண்ணி விடும்ன்றது நிறைய பேர் வீட்டுல இது சொல்லியிருக்காங்க. ஸோ நாய்க்கு கூட வந்து ஃபீலிங் நிறையவே, அதை நம்ம ரொம்ப கேர் பண்ணணும். மனுஷனை விட அதிகமா கேர் பண்ணணும் நாயை, வளர்க்கக்கூடிய நாயை. இல்லைன்னா அது வந்து இட் வில் நாட் ஈட், அது சாப்பிடாது இல்லையா. ஸோ அதாவது உணவு ஏற்றுக்கொள்ளாம அப்படியே இருந்து சில பேர் வீட்டுல மரணத்தை கூட எடுக்கும். அந்த அளவுக்கு கேரிங் இல்லைன்னாக்கா நாய்க்கே அந்த அளவுக்கு ஃபீலிங்னா மனுஷனுக்கு எவ்வளவு ஃபீலிங் இருக்கணும் இல்லையா. ஸோ நம்மளை மட்டும் எல்லாருமே கேர் பண்றாங்களா என்ன, ஒன்றும் கிடையாது இல்லையா. ஒருத்தர் கேர் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் நம்மள இக்னோர் பண்ணுவாங்க. அதை இக்னோர் பண்றதுதான் நம்ம பெருசா மனசுல பாதிப்பு இருக்கும். நம்மள கேர் பண்றவங்கள பத்தி எஸ் அவங்க நம்ம கேர் பண்றாங்க அப்படின்னு நினைப்போம் இல்லையா. எங்க நம்மளை யாரு நமக்கு எது நல்லது நடக்கலையோ, அதாவது நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நடக்கலையோ அதை தான் நம்ம பெருசா ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இல்லையா. அதே நமக்கு நல்லதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாரு, அதை பத்தி நம்ம பெருசா பொருட்படுத்தவே மாட்டோம். அப்படிப்பட்ட நிலை நமக்கு. இப்படி வளர்ச்சியான நிலையில விலங்குகள் இல்லையா. அந்த லிவிங் பீயிங்ஸ்லயே வந்து அதாவது விலங்குகள் வந்து இந்த மாதிரி நல்லா வளர்ந்து கான்சியஸோடு இருக்கக்கூடிய அந்த அத்தகைய விலங்குகள் வந்து மேம்பட்டவை என்று சொல்லப்பட்டு. புலனுணர்வை அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் லெவல் எதுனாக்கா புலனுணர்வை வளர்த்து கொண்டவை இன்னும் மேம்பட்டவை. சென்ஸ் அப்படின்னா இப்ப நமக்கு இருக்கு ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி மனிதனும் கூட வந்து விலங்கு கேட்டகரியில தான், 2 கால் விலங்கு கேட்டகரியில தான் வரான் இல்லையா. சோ புலனுணர்வை வந்து வளர்த்து கொண்டவை இன்னும் மேம்பட்டவை. இந்த புலனை வந்து எதுக்கு உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து இருக்கக்கூடிய தன்மை இல்லையா. சோ இப்ப நாம பாக்குறோம் பொருளுரையில ஆல் க்ளோரிஸ் டு ஷில பிரபுபாதா, ஷில பிரபுபாதாக்கு ஜெய். சோ தானம் வழங்கும் பரிசுகளாலும் நட்புடன் கூடிய நடத்தையாலும் உயிரினங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று முந்தைய பதத்துல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த பதத்திலுமே இனி வரும் பதங்களிலும் உயிரினங்களின் வேறுபட்ட நிலைகளின் வர்ணனை தரப்பட்டது. கேட்டகரைசேஷன் இல்லையா, கிரேடேஷன், கேட்டகரி. ஸோ நான் லிவிங், லிவிங்ல இப்படி நம்ம பார்த்துட்டே போயிட்டே இருப்போம். அடுத்து அதனால் எப்போது நட்புடன் நடந்து கொள்வது, எப்பொழுதும் தானம் வழங்குவது என்று ஒருவர் அறிய முடியும் இல்லையா. அதாவது எப்ப நாம வந்து எப்போது நட்புடன் வந்து நடந்து கொள்ளணும்,
எப்போ வந்து நாம தானத்தை வழங்கணும், இப்படி எல்லாமே வந்து இது எதுக்கு இந்த கிரேடேஷன், எதுக்கு இதை வந்து பண்றாங்க அப்படிங்கறத வந்து எந்த சமயத்துல நாம வந்து தானம், நம்ம குணாதிசயங்கள் அடிப்படையில் கூட தானத்தை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சத்வம், ரஜஸ் அண்ட் தமஸ். ஸோ சத்வத்துல இருக்கிறவங்க வந்து எந்த இடத்துல கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், தகுதி வாய்ந்த நபருக்கு தகுதியான இடத்தில் அது உபயோகமான காலகட்டத்துல வந்து கொடுக்கக்கூடியவர் தான் வந்து சத்வம் இல்லையா? ஸோ மேலும் ரஜோ வந்து நமக்கு பிரதி உபகாரமா நம்ம செய்யணும் பாருங்க, அது ரஜோ. இப்போ நம்ம அரசியல்வாதிகள்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்கனாக்கா, ஓட்டு போடுற காலத்துல நம்ம எல்லாருமே காசு வாங்கிட்டு தான், தமிழ்நாட்டுல நம்ம எப்படி தானே பண்றோம், எல்லா இடத்துலயுமே அவ்வளவுதான். நம்ம காசு கொடுத்தா எந்த கட்சி வந்து நிறைய காசு கொடுத்துச்சோ அவங்களுக்கு போய் நம்ம ஓட்டு போட்டுட்டு வந்துருவோம் இல்லையா? இது ஜென்ரல் தான், இது நடந்துட்டு தான் இருக்கு, நாடு முழுவதுமே நடந்துட்டு இருக்கு. இது ஒண்ணும் நம்ம பெருசா சொல்ல வேண்டியது இல்லை. இது இந்த கட்சி தான் பண்ணுது, அந்த கட்சி தான் பண்றதெல்லாம் கிடையாது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனிதிங், அந்த அன்னைக்கு தேதியில வசூல் வந்து பாக்குறோம் நம்ம இல்லையா? சோ அப்படி நம்ம அதாவது எதிர்பார்ப்புகளோட செய்யறது. ஸோ ஈவன் நாமளும் வந்து ஓட்டு காசு கொடுத்தாதான் ஓட்டு போட்டோம்னு நாம நினைக்கிறோம். அதே அந்த ஒரு சமயத்துல நாம நட்பை வளர்த்துக்கிறோம் அந்த கட்சிக்காரனோட இல்லையா? அடுத்து இல்லைன்னாக்கா என்ன பண்றோம், நமக்கு ஏதோ ஒரு தேவை, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டான், அப்ப நமக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட், இப்படி எல்லாம் போது யாரையோ ஒரு அரசியல்வாதியை பிடிச்சி நம்ம வந்து என்ன பண்றோம், மத்தியசம் பண்றோம் இல்லையா? சோ அந்த சமயத்துக்கு தற்காலிக நட்பு, இதெல்லாம் நம்ம செய்யறோம். இதெல்லாம் எதுல வரும், ரஜோகுணத்துலதான் வரும் இல்லையா? அரசியல்வாதி வந்து ஏதாவது நன்மையான அந்த இதெல்லாமே செயல்படும் பொழுது அதை விளம்பரப்படுத்தி நம்ம அவனுடைய இதை வந்து irrespective ஆஃப் எனிவன், யாரு இவங்கதான்ட்டு கிடையாது, ஜென்ரலாவே இல்லையா? இதெல்லாமே ரஜோகுணத்துல இருந்து செய்யக்கூடிய செயல் இல்லையா? சோ சத்வத்துல இருந்து செய்யக்கூடியது வந்து எந்த பிரதிபலனும் இல்லாம செய்வான். ஆனா ரஜோல வந்து எதிர்பார்ப்புகளோட செய்வான். தாமசிக்கு வந்து இன்னும் மோசமானது. அவங்க கொடுக்கறக்கூடிய தானம் வந்து எப்படி இருக்கும்னாக்கா, தகுதியற்ற நபருக்கு தகுதியற்ற இடத்துல, அதுவும் வந்து அது அந்த நபருக்கு வந்து உபயோகமா இருக்குமானே தெரியாது. அப்படிப்பட்ட தானத்தை வழங்கக்கூடியவன் யாரு, அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடியவன். சோ நம்ம ஆல்ரெடி இதை பத்தி படிச்சிருக்கோம், குணத்திரை விவாக யோகத்துல படிச்சிருக்கோம். மேலும் வந்து இதுலயும் வருது, சத்ராத்திரை 17th சாப்டர்ல தான் இந்த தானங்கள் இதெல்லாமே நம்ம இல்லையா, தவங்கள், தானங்கள், அதுக்கப்புறம் யக்னங்கள் எல்லாம் பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா? சேரிட்டி இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது தெரிஞ்சிருது. மேலும் எப்பொழுது சான்றாக புலி ஒரு உயிரினம், பரமபுருஷ பகவானின் அங்கம் தான், எல்லாமே எல்லாம் வேறால் பார்ட் அண்ட் பார்சல் தான். இந்த ஸ்தூல உடல் நம்ம செய்த கர்மத்துக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரி இந்த சூக்ஷ்ம உடல் நம்முடைய கர்ம பலனுடைய பாவத்தை வந்து வெளிப்படுத்துது இல்லையா? அவன்தான் நமக்கு வந்து ஈஸ் த டிரான்ஸ்போர்ட்டர் இல்லையா? அது வந்து ஆத்மாவோட ஒட்டின்னு இருக்கும். ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு எடுத்துன்னு போறதுக்கு வந்து வாகனமே வந்து அந்த சூக்ஷ்ம உடல் தான் இல்லையா? எப்ப அந்த வாகனத்தை நம்ம கழட்டி விடுறோமோ அப்பதான் நம்ம வந்து முன்னுக்கு வர முடியும். இது வரைக்கும் அந்த வாகனத்தோட ஒரு BMW கார் மாதிரி நம்ம வந்து பிரயாணிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அப்ப நாம எந்த இடத்துல தவறி விழுவோம்னு நமக்கு தெரியாது. சோ சான்றாக புலி ஒரு உயிரினம், பரமபுருஷ பகவானுடைய அங்கம்தான், எல்லாமே அங்கம்தான். பகவான் பரமாத்மாவாக புலியின் மனதிலும் வந்து வாழ்கிறார். ஆனால் நாம் புலியை நட்புடன் நடத்த வேண்டும் என்ற பொருளா இல்லையா? இந்த கான்சியஸ்னஸ் கண்டிப்பா, அது புத்தி நமக்கு வரணும். எல்லா ஜீவன்களிலுமே வந்து இறைவன் உரைகின்றான் இல்லையா? அதுக்காக நாம் அதனோட போயிட்டு நம்ம வந்து உறவு கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ தட் இஸ் எப்படி புலியிடத்துல பழகணும்ன்றத வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புலியிடத்துல இருந்து நம்ம எவ்வாறு தூரமா இருக்கும், அது நம்மள அடிச்சு சாப்பிடணும். ஏன்னா புலி வந்து யார வேணாலும் அடிச்சு சாப்பிடக்கூடியதுதான், புலி, சிங்கம் எல்லாம். அதுக்கு வந்து வெறுமனே மாமிசம் தான். அது மனிதனா இருக்கட்டும், விலங்கா இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ அதுதான் புலியினுடைய தன்மை. அதனால வந்து எஸ், அந்த புலிக்குள்ள வந்து பகவான் இருக்கார், பரமாத்மா உரைகிறார் என்பது நமக்கு தெரியும். அதை நாம போய் இம்சிக்க கூடாது இல்லையா? வி ஷுட் ரெஸ்பெக்ட் த பரமாத்மா ரிசைட். அது அந்த இடத்துல பகவான் வாழ்கின்றார் என்பதற்கான மரியாதைகள் என்பது உண்டு. ஆனா அதுக்காக புலியோட போய் நம்ம உறவாட முடியாது இல்லையா? நிச்சயமாக இல்லை. நாம் அதை வேறு விடத்துல எவ்வாறு வந்து அதை ட்ரீட் பண்ணணும், அதுக்கு ஏற்றவாறுதான் நம்ம ட்ரீட் பண்ணணும். இந்த பிராமண சத்திரிய வர்ணாசிரமத்திலே ஒன் ஆஃப் த வாணி கோர்ஸ்ல நேத்து நாம் வாசிக்கும் பொழுது பார்த்தேன். நம்ம சூத்திரர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இது கிடையாது, சேலரியே கிடையாது, அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. அவங்களுக்கு நல்லா வந்து பாத்துக்கணும், உணவு கொடுக்கணும், இருக்க இடம் கொடுக்கணும் இல்லையா? போட்டுக்கிறதுக்கு துணி கொடுக்கணும். இப்படி எல்லாம் வந்து
மெயின்டைன் பண்ணணும் அவங்கள. அப்போ அவங்க வந்து செயல்பாடுகள்ல கண்டிப்பா செயல்படுவாங்க. அவங்களுடைய தேவைகளை நாம பூர்த்தி செஞ்சா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க செகண்ட் தாட் காசு பணம் வேணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா நாம இப்ப அப்படி கிடையாது. அந்த மாதிரி அவங்களெல்லாம் கேர் பண்றதுக்கான நிலையில நாம இல்லவும் இல்ல, மனசு கூட நமக்கு கிடையாது இல்லையா? நம்ம வீட்லயே 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்க வந்து தானத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டா இன்னொருத்தர் எதுக்கு நீ கொடுத்தன்னு தான் கேட்பாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதனால தானம் வாங்கிட்டு போனவங்க போயிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க கொடுத்தவங்களுக்கும் ஏன் கொடுத்தன்றவங்களுக்கு இருவருக்கு மத்தியில சண்டை நடந்தது. அப்ப அந்த தானம் வந்து நன்மையான ஒரு தானமா? நமக்கே அது வந்து நன்மையான தானம் கிடையாது. அது அந்த தானமே கிடையாது. ஒருத்தர் வந்து ஏதாவது வந்து ஃப்ரீயா கொடுத்துறாங்கன்னா அதுக்கு நாம கருத்து சொல்ல போகவே கூடாது. வி ஷுட் நெவர் ஸ்டாப். அது ரொம்ப ரொம்ப தவறு இல்லையா? சோ அப்ப செய்யக்கூடியதையும் நாம தடுக்கிறோம். பிளஸ் வந்து அது வந்து கொடுத்ததுனுடைய வேல்யூவே இல்லாம நாம பண்ணிடுறோம். இந்த 2 நிலைகளை நாம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? நாம் அதை வேறு விடத்தில் நடத்தணும். ஒவ்வொரு ஜீவனுமே எவ்வாறு நடத்தணுமோ அவ்வாறுதான் நடத்தணும். பிரசாத வடியில் அதற்கு தானம் கொடுக்க வேண்டும். காடுகளில் உள்ள மனிதர்கள் புலிகளை நட்புடன் நடத்துவது கிடையாது. ஆனால் அவற்றுக்கு பிரசாத உணவுப் பொருட்களை வழங்குகின்றனர். நாய் செய்வது போலவே புலிகளும் வந்து உணவை எடுத்து கொண்டு சென்றுவிடும். வேத முறைப்படி நாய் வீட்டில் நுழைய அனுமதிக்கப்படுவது கிடையாது. நாயை வீட்டுக்குள்ளேயே வைக்க கூடாது. இதுதான் இது. ஆனா நாம என்ன பண்றோம்? எஸ், இன் பெட்டு, சோஃபா, எல்லா இடத்துலயுமே வந்து நாயை வந்து உட்கார வச்சிடும் இல்லையா? புலிகள் வந்து உணவை எடுத்து சென்று விடுகின்ற. வேத முறைப்படி நாய் வீட்டுக்கு போகும். உணவு என்ன கொடுக்கணுமோ அந்த ஜீவனுக்கு கொடுத்துட்டா அது இன்னொரு இது வந்து கண்டிப்பா வந்து இது பண்ணாது இல்லையா? சோ அந்தந்த ஜீவன்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனை சார்ந்துதான் இருக்கிறது இல்லையா? we are all dependent. அப்படி இருக்கும்போது பிரசாதமாக கொடுத்தாலும் அது பழக்கணும். அது சாமானியமா நடக்காது. இட் இஸ் நாட் ஈஸி. சோ அந்த மாதிரி வேத முறைப்படி நாய் வீட்டுல வந்து நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. நீங்க கோயிலாண்ட பாருங்க, கோயிலுக்குள்ள வந்து நாயை கண்டிப்பா விடவே மாட்டாங்க. தெரியாம வந்துட்டா கூட துவக்கலாம். ஏன்னா அந்த பிரசாதத்தை அது தொடவே கூடாது. ரொம்பவே கேர்ஃபுல்லா இருப்பாங்க. கோயிலுக்குள்ள நீங்க எந்த பெரிய பெரிய கோயில்களுக்கு போய் பாருங்க, அங்க எல்லாமே நாயை விடவே மாட்டாங்க. ஸோ பூனைகளும் நாய்களும் அவற்றின் அசுத்தத்தால் நாகரிகம் உடையவரின் வீட்டில் அனுமதிக்கப்படுவது கிடையாது. வெளியில தான் வைப்பாங்க. நாய் வீட்டுக்கு வெளியில தான் கட்டணும். பூனைகளை கூட வந்து வெளியில தான், உள்ளெல்லாம் சேர்க்கவே கூடாது. ஆனால் வெளியில் கிடக்குமாறு பயிற்றுவிக்கப்படுகின்றன. அதுக்கு நாம பயிற்சி செய்யணும் இல்லையா? கருணையுள்ள வீட்டு தலைவர் நாய்களும் பூனைகளும் பிரசாதம் வழங்குவார், பிரசாதம் கொடுக்கலாம் இல்லையா? அது நாம் கீழான உயிரினங்களை கருணையுடன் நடத்த வேண்டும் இல்லையா? அது வெளியே இருந்து கொண்டு உண்டுவிட்டு பின்னர் சென்றுவிடும். ஆனால் நாம் பிற மனிதர்களை நடத்துவது போல அவற்றை நடத்த வேண்டும் என்று பொருள் அல்ல. மனிதனுக்கும் பக்கத்துல நாயையும் உட்கார வச்சு நாம் சாப்பாடு போட முடியுமா? அது தவறு இல்லையா? தட் இஸ் நாட் ரைட். அங்கு சமநிலை என்ற உணர்வு இருக்கு. ஊட்டி விடுறாங்க மாதாஜி. ஆனால் நடத்துவது வேறுபட்டிருக்க வேண்டும். எஸ், அதுக்கும் உணவு கொடுக்கணும், வந்த விருந்தினருக்கும் உணவு கொடுக்கணும். ஆனா அது எவ்வாறு கொடுக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். வாட் இஸ் த ப்ராசஸ் டு பி ஃபாலோட். அங்கதான் நாம தப்பு பண்றோமே இல்லையா? வேறுபாடு. சில பேருக்கு என் நாய் யார் பாத்துக்குவாங்கன்றதுக்காகவே எங்கேயும் வீட்டை விட்டே வெளியே போக மாட்டாங்க சில பேர். அப்படிப்பட்டவங்க எல்லாம் இருக்காங்க. வேறுபாடு. குழந்தைகளே இல்லாதவங்க வந்து நாய் மீது கூட அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறாங்க இல்லையா? சோ அவங்க இதையே குழந்தையாக பாவித்து வளர்க்கக்கூடியவங்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஹையர் லெவல் வந்தாச்சு. நாயை வந்து புடிச்சுன்னு தூங்குறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. வேறுபாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது உயிரினங்களில் வேறுபட்ட நிலைகளை கருதி பின்வரும் 6 பதங்கள்ல வந்து தரப்பட்டிருக்கின்றன. டிஸ்கிரிமினேஷன், வேறுபாடு. இறந்தது, கல் போன்ற பொருள் மற்றும் உயிரினத்தில் இடையில் முதல் பிரிவு ஏற்படுத்தப்படுகிறது இல்லையா? அதாவது நம்ம அசையாத அசையம் அந்த இதுல இருந்து நம்ம வேறுபடுத்துறோம். ஒரு உயிரினம் சில சமயம் கல்லிலும் கூட வெளிப்படுத்தப்படுகிறது. சில குன்றுகள் மலைகள் வளர்கின்றன என்று அனுபவம் காட்டுகிறது இல்லையா? சோ அந்த மலை வளர்ந்துட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அந்த கல்லில் உள்ள ஆத்மாவின் இருப்பால் ஏற்படுவதாகும். இப்ப இந்த ஒரு பதத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, அந்த மலை வளருதுன்னா கண்டிப்பா வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். அதுலயும் ஜீவன் இருக்கின்றது என்ற அர்த்தம். அந்த கல்லில் உள்ள ஆத்மாவின் இருப்பால் அது ஏற்படுகின்றது. அதற்கு மேலாக இயற்கை சூழ்நிலையில் அடுத்த வெளிப்பாடு உணர்வு நிலையினுடைய வளர்ச்சியா, கான்சியஸ்னுடைய அதாவது வளர்ச்சி. அடுத்த வெளிப்பாடு புலனுணர்வுடைய வளர்ச்சி ஆகும். மரங்கள் புலனுணர்வை வளர்த்து கொண்டுள்ளன. அவற்றால்
பார்க்கவும் நுகரவும் முடியும் என்று மகாபாரதத்தில் மோட்ச தர்ம பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதாவது மரங்களுக்கு கூட வந்து மரங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, செடிகள் கொடிகளுக்கு எல்லாமே வந்து இந்த மகரந்த சேர்க்கை அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா? சோ அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு? அதான் மாதாஜி, மகரந்த சேர்க்கை மூலமா தான் மகரந்த சேர்க்கை மூலம் தான் கருவுறுதல் பழங்கள் வரும் மாதாஜி, காய்கள் எல்லாம் உற்பத்தி ஆகும். அதனால வந்து அதுக்கும் வந்து புலனுறவை வளர்த்து கொண்டுள்ளன என்று சொல்லப்பட்டது. சோ மரங்களால பார்க்கவும் முடியுமா, நுகரவும் முடியுமா? ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாபாரதத்துல வந்து மோக்ஷ தர்ம பிரிவுல வந்து எடுத்துரைத்திருக்கிறத நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இந்த இடத்துல சொல்றார். ஸோ இவன் தே ஆர் லெஸ் கான்சியஸ்னஸ், அவங்களால வந்து என்ன பார்க்க முடியும். அப்ப யாருமே பார்க்கல, மரம் தான் பார்த்துட்டு இருக்கு. அப்புறம் மரத்தை பார்த்து நம்ம பேசணும்னா கண்டிப்பா மரம் நம்ம பேசுறத கேக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இதுல இருந்து, இல்லையா? அனுபவத்தால் மரங்கள் பார்க்க முடியும் என்று நாம் அறிவோம். சில சமயம் அதன் வளர்ச்சியில் ஒரு பெரிய மரம் சில தடைகளை தவிர்க்க அதன் வளர்ச்சியின் வழியை வந்து மாற்றுகின்றது, இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு கட்டியிருக்கோம். வீடு கட்டும் பொழுது அந்த மரம் வந்து சின்னதா இருந்திருக்கும். ஒரு சைஸ் அளவுக்கு நம்ம என்ன பண்ணிருப்போம்னாக்கா இடத்த விட்டுருப்போம். தென்னை மரம் எல்லாம் வந்து நிறைய பெங்களூர்ல பாத்தீங்கன்னா வெட்டவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் இது வந்து கொடுத்துருப்பாங்க, இல்லையா? தென்னை மரத்துல நமக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா அகலமா வளரக்கூடிய மரத்துக்கு வந்து கொஞ்சமா இடம் கொடுத்துருந்தா எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் நோக்கி வளரும். அதுவும் ஒண்ணு. இந்த கிளை வந்து எங்கேயாவது போய் சோத்துல போய் முட்டுற மாதிரி இருந்தா அது என்ன பண்ணும், மீனும் கீழே இருந்து வந்து வெளியில வர மாதிரி கூட வளரும். இட் வில் சி அப்டக்கல் வந்துச்சுன்னா வேற ஒரு பாதையை வந்து ஏற்று வளர்ச்சி. ஆமா, ஒரு மரத்தால் பார்க்க முடியும் என்பது இதன் பொருள். அப்படின்னா அதுக்கு வந்து இந்த பாதையில நம்ம போக முடியாதுன்னு தெரிஞ்சதுனால்தான் அது வேறு பாதையை எடுத்தது. ஸோ மகாபாரதத்தின் கூற்றுப்படி ஒரு மரத்தால் நுகரவும் முடியும். இது புலனர்வின் வளர்ச்சியை, இல்லையா? அதாவது நம்மளால அது வந்து ஸ்மெல் பண்ண முடியும். பாட்டு பாடுனா வளர்ச்சி அடையும் சொல்லிட்டு மரத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாட்டு பாடுறாங்க. நம்ம கூட துளசி பக்கத்துல ஜபம் பண்றோம். தத்ராபி அப்படின்னு நாம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து பியூரிஃபை ஆகணும்னா துளசி முன்னாடி உட்கார்ந்து நாம சொன்னோம்னாக்கா பியூரிஃபிகேஷன் நடக்கும். கதையில கூட வரும் மாதாஜி, விக்ரமாதித்தனுக்கு வந்து மிருகங்கள் இந்த மரங்கள் பேசுறதெல்லாம் உணர்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே, விக்ரமாதித்தன்ல. ஓகே ஃபைன். சோ அந்த அளவுக்கு கான்சியஸ்னஸ் அப்போ வந்து சூக்ஷ்மமா இருந்தது. நல்ல ஆமா, அந்த மாதிரி ஆமா. இப்ப அந்த அளவுக்கு கிடையாது. நாம எல்லாரும் சோம்பேறிகளாயிடும், இல்லையா? புத்தியும் அதுக்கு ஏத்துற மாதிரிதான் வேலை செய்யும். தத்ராபி ஸ்பர்ஷ வேதிப்ய பிரவராரச வேதினாஹ தேப்யோ கந்தவிதா சிரேஷ்டா சத சப்த விதோவராக. தத்ரா அவற்றில், அபி மேலும், ஸ்பர்ஷ வேதிப்ப இப்ப தொடுறது, இல்லையா? ஸோ ஏன்னா இந்த இடத்துல நுகரவும் முடியும். நுகர்றது வந்து உணர்ச்சி, இல்லையா? ஸோ அந்த இது வந்து நுகர்றது இன்னும் தொடர்றதை விட இன்னும் ஹையர் லெவல் ஆக்சுவலி. ஸோ நம்ம தொடரக்கூடிய அந்த இதை பத்தி படிக்கிறோம். அது அந்த உணர்ந்து தொடுவதை விட பிரவரா மேம்பட்ட, ரசவேதின அந்த உணர்ந்து சுவை. ஸோ அடுத்து வந்து ஹையர் டேஸ்ட் வந்து டேஸ்ட். தேப்பிய அவற்றை விட, கந்த விதா அந்த உணர்ந்த மனம், நுகர்றது நெக்ஸ்ட் ஹையர் லெவல். சிரேஷ்டா அதை விட மேம்பட்டது. அவற்றை விட சப்த வித அந்த உணரும் ஒலி கேட்கிறது. இப்படி வந்து பாத்தீங்கன்னாக்க புலனுணர்வை வளர்த்து கொண்ட உயிரினங்கள், இல்லையா? புலன்களால வந்து அதாவது ஹாப்பியா ஃபீல் பண்ணக்கூடிய அத்தகைய நிலையில இருக்கக்கூடிய உயிரினங்களில் சுவை புலனை வளர்த்து கொண்டவர்கள், இல்லையா? தொடு புலனை மட்டும் வளர்த்து கொண்டவர்களை விட மேலானவர்களாக அதாவது சுவைக்கக்கூடிய அந்த சக்தி. அடுத்து வந்து அதை விட மேலானவர்கள் வந்து அதாவது நுகரும் புலனை ஸ்மெல் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை விட மேலானவர்கள் வந்து கேட்கும் புலனை வளர்த்து கொண்டவர்கள் என்று கேட்கக்கூடிய தன்மை. அந்த இடத்துல ரிவர்ஸ் ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க, இல்லையா? ஸோ நீங்க இங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நீங்க யூ டேக் இட். ஓகே. ஸோ இங்க பார்க்கும்பொழுது கேட்கறது வந்து பெஸ்ட், இல்லையா? கேட்கறத விட இன்னும் குறைவு எதுன்னாக்கா ஸ்மெல். அதை விட குறைவு எதுன்னாக்கா அதாவது தொடு புலன். அதை விட வந்து சுவை, அதாவது பாத்தீங்கன்னா சுவைக்கக்கூடிய புலன், இல்லையா? அதாவது இங்க வந்து நுகரம், வாசனை பாக்குறது. அங்க வந்து சுவை ஃபர்ஸ்ட் டேஸ்ட், அதுக்கு அடுத்து வந்து
டச்சு. நான் போட்டதுல வந்து நீங்க மாத்திக்கோங்க, இங்க எப்படி இருக்கோ அதை மாதிரி மாத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சுவை, அதாவது டேஸ்ட் பண்றது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தொடு உணர்வு. அதை விட அடுத்து வந்து நுகர்றதை விட அடுத்து வந்து ஹியரிங். நான் ஹியரிங் தான் முதல்ல கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அது அப்படியே நீங்க அப்படியே உல்ட்டா பண்ணிக்கோங்க, சரிங்களா? சோ மேலை நாட்டவர்களின் டார்வின் தான் முதலில் பரிமாண வளர்ச்சி எவல்யூஷன் கோட்பாடை விளக்கினார் என்பது ஒப்புக்கொண்டாலும் மனித இன அறிவியல் வந்து புதிதல்ல. 5000 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட பாகவதத்திலிருந்து பரிமாண வளர்ச்சி எவல்யூஷன் இல்லையா முறையின் வளர்ச்சி முன்பே விளக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம படிக்கிறதே இந்த எவல்யூஷன்ல தான் நம்ம வரோம். படைப்பின் தொடக்கத்திலிருந்தே இருந்த கபில முனிவரின் கூற்றுகளில் இதற்கு சான்றுகள் இப்ப நம்ம வாசிக்கக்கூடிய இந்த ஸ்லோகங்கள்ல தான். இந்த அறிவு வேத காலத்திலிருந்தே இருந்துள்ளது. இதனுடைய எல்லா வளர்ச்சியும் வரிசை முறைகளும் வேத இலக்கியத்தில வெளிப்படுத்தப்படுகின்றன. படிப்படியான பரிமாண வளர்ச்சி அப்படின்னா இந்தந்த அதாவது பாத்தீங்கன்னா சிம்டம்ஸோடு இருக்கக்கூடிய ஜீவன்கள் வந்து ஒவ்வொரு படியா ஏறிதான் நம்ம வந்து மனித ரூபத்திற்கு வரோன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து மனிதன் இல்லையா? மரங்களிலும் பரிமாண வளர்ச்சி முறைகள் உள்ளன என்று கூறப்படுகிறது. மரங்களின் பல்வேறுபட்ட வகைகளுக்கு தொடு பாலுணர்வு, அப்பயே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே சொன்னேன் இல்லையா, காற்றோடு ஒன்றொன்று உராயும் பொழுது அதுவே வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் என்று சொல்லப்பட்டது. மரங்களை விட மீன்கள் வந்து வாயில தான் நினைக்கிறேன் இல்லையா? மீன்கள் வந்து சுவைத்து அதனுடைய ரீப்ரொடக்டிவ் இதே வந்து வாயில தான். அதாவது இனவிருத்தி செய்யக்கூடிய அந்த இது வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வந்து வாயில தான் செய்யும். ஒரு மீனோட அதாவது வாய் லிப் இது பண்ணும் பொழுதுதான் அதாவது இந்த முட்டைகள் எல்லாம் வர்றது எல்லாமே வரும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. மீன்களை விட நுகரும் புலனை வளர்த்துள்ள தேனீக்கள் இது எக்ஸாம்பிள நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தேனீக்கள் என்ன பண்ணுது, அது போய் ஒரு மலர்ல போயிட்டு என்ன பண்ணுது, நுகர்ந்து அதுல இருக்கக்கூடிய தேனை வந்து கலெக்ட் பண்ணின்னு வருது. அதை எடுத்துட்டு வந்து அந்த தேன் கூட்டுல கட்டி அதுக்கப்புறம் நிறைய தேனீக்கள் வந்து உற்பத்தி ஆகுறது இல்லையா? அவற்றை விட பாம்புகள் மேன்மையான, ஏனென்றால் பாம்புகள் கேட்கும் புலனை வளர்த்து கொண்டுள்ளன. இப்ப நீங்க சொன்ன மாதிரி சோ உடம்பெல்லாம் அதுக்கு காதுதான் இல்லையா? அது காதுன்னு செப்பரேட்டா கிடையாது, அதுக்கு செப்பரேட்டா காது கிடையாது. ஆனா உடல் முழுவதுமே அதுக்கு காது. இரவின் இருளில் ஒரு பாம்பு தவளையின் இனிமையான கற்றலை கேட்பதன் மூலம் தன் உணவை கண்டு கொள்ள முடியும். இது தவளை என்பதை பாம்பு புரிந்து கொள்ள முடியும். அதாவது கேட்கக்கூடிய தன்மை அதுக்கு ரொம்ப ஷார்ப். சோ அது தவளையை தன் ஒலி அதிர்வால் வந்து பிடிக்கிறது இல்லையா? இந்த சான்று சில சமயம் மரணத்திற்காக ஒலி அதிர்வை ஏற்படுத்துபவர்களுக்கும் தரப்படுகிறது. சோ இதே எக்ஸாம்பிள், அதாவது மரணத்தை வந்து ஸ்வீகரிக்கக்கூடிய பொழுது அந்த மாதிரி ஒரு ஒலி அதிர்வு வந்து தரப்படுகின்றது. ஒருவர் தவளைகளை போல ஒலி அதிர்வை ஏற்படுத்தும் இனிய நாக்கு படைத்தவராக இருக்கலாம், ஆனால் அந்த அதிர்வு மரணத்தை அழைக்கும். நாக்கு மற்றும் ஒலி அதிர்வின் சிறந்த பயன் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது ஒருவரை கொடூரமான மரணத்தின் பிரிந்து காப்பாற்றும். சோ இங்க தவளையினுடைய உதாரணம், தவளை வந்து க்ராக்ன்னு சொல்லினே இருக்கும் இல்லையா? அந்த அதிர்வு அது ஏற்படுத்தும் பொழுது அந்த அதிர்வை கொண்டு பாம்பு வந்து புரிஞ்சுக்கும், ஓகே இங்க நமக்கு இறை இருக்கிறது என்று. அதே மாதிரி நாம கூட நம்முடைய மரணத்தை நாமளே வந்து வரவழைச்சு கொள்கின்றோம் நம்முடைய வாயாலே அப்படிங்கிறத வந்து உதாரணமாக ஓமையாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. அப்படின்னா இந்த நாக்க வந்து எந்த சப்தத்தை நம்ம உருவாக்குறதுக்கு உபயோகப்படுத்தணும், எல்லாம் வல்ல இறைவனுடைய புகழாரங்களை பேசுவதற்கும் இல்லையா, அவருடைய நாமங்களை ஜெபிப்பதற்கும் இந்த நாக்கை நாம அந்த சப்தத்தை ஏற்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தணும். அன்னெசரி டாக் இல்லையா, பிரஜல்பா, அதை நாம கண்டிப்பா விடணும். அது நமக்கு வந்து மரணத்தை போன்ற வலியை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? இந்த நாக்கு எது வந்தாலும் பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்களோட நம்ம எப்பவுமே சண்டை சச்சரவுகளோட தான் வாழ்ந்துட்டு இருப்போம், மனஸ்தாபங்களோட தான் வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லையா? ஏன்னா நமக்கு எமோஷனலி நாம எல்லாம் டைடு பீப்புள். அதனால எமோஷனலா என்ன ஆயிடும், நமக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியாது, இம்மீடியட்டா நாம ரியாக்ட் பண்ணிடுவோம் இல்லையா? அதனால இந்த கொடூரமான மரணத்தை போன்ற வழி நாம இங்க வாழ. ஹரே கிருஷ்ணா. தன் வாயால் தவளை கத்தினால்தான் பாம்பு வந்து நுணலும் தன் வாயால் நுணல்னா தவளை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த தவளை வந்து சைலண்டா எங்கேயோ ஒண்ணு நீரை குடிச்சிட்டோ ஏதோ சாப்பிட்டு சைலண்டா இருக்கும் இல்லையா? ஆனா
அது க்ரா நைட்ல கத்துறது இல்லையா, ஒரு நீர் தேக்கத்து கிட்ட பாருங்க கண்டிப்பா மழை பெஞ்சா கத்தும். ஆமா கத்தும் இல்லையா, அந்த கத்தலுக்கு வந்து எங்க இருக்கக்கூடிய பாம்பும் ஓடி வந்துரும். வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஸோ அது மாதிரி அந்த தான் இங்க இருக்கின்றேன் என்னை வந்து ஏற்றுக்கோ, அதாவது என்னை வந்து விழுங்குன்ற மாதிரிதான் அதனுடைய அழைப்பு விடுது இல்லையா. சோ அது முட்டாள்தனமான செயல் என்று பொருள். அதனால நாம நம்முடைய முட்டாள்தனத்தை வந்து இந்த நாவால கண்டிப்பா எடுத்துரைக்க கூடாது. அத நம்ம அந்த முட்டாள்தனத்தை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மையை நாம கண்டிப்பா வளர்க்கணும் அப்படிங்கறத வந்து எடுக்கிறோம். அதனால நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய பகவானுடைய திருநாமங்களை சொன்னா அட்லீஸ்ட் நமக்கு ஞானம் வந்து வளரும் இல்லையா. அப்பதான் எதை பேசணும் எதை பேசக்கூடாது இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. வாஞ்சகல்பதாரோபியஷ கிருபா சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा रामा हरे हरे.